Hi viewers, welcome to Tamil 360 TV. தலைவலியை உடனடியாக சரி செய்கிற இஞ்சி கொத்தமல்லி டீ எப்படி போடுறதுன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கொத்தமல்லி டீ தலைவலியை மட்டும் சரி செய்கிறது இல்லாமல் நம்மளுக்கு இன்ஸ்டன்ட் எனர்ஜி கொடுக்கும். இப்போல்லாம் சின்ன தலைவலி வந்தாலே ஹாஸ்பிட்டல் போகிறோம், இல்லைன்னா அதுக்காக டேப்லெட் எடுத்துக்கிறோம். அந்த மாதிரி செய்யாமல் 2 நிமிஷத்துலேயே இந்த மாதிரி கொத்தமல்லி டீ போட்டு குடித்தோம்னா சீக்கிரமாக தலைவலி சரியாயிரும். எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் வீட்லேயே தலைவலியை சரி செஞ்சுக்கலாம். இந்த இஞ்சி கொத்தமல்லி டீக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி 2.5 டம்ளர் எடுத்திருக்கேன். இந்த டம்ளரில் தான் 2.5 டம்ளர் எடுத்திருக்கேன். அடுத்து கொத்தமல்லி 3 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இஞ்சி 1 துண்டு, ஏலக்காய் 1, நாட்டு சக்கரை 3 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒயிட் சுகர் எடுக்க வேணாம், நாட்டு சக்கரை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா கருப்பட்டி வெல்லம் இந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ டீ எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஏலக்காயை இந்த மாதிரி சின்ன செக்கில் போட்டு இடிக்க போகிறேன். மிக்சியில் போட்டு அரைக்காதீங்க, டீயோட டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அடுத்து கொத்தமல்லியை போட்டு இடிக்கிறேன். இந்த மாதிரி சின்ன செக்கு இருந்தால் அதில் போட்டு இடிச்சுக்கோங்க, இல்லைன்னா கையிலேயே கூட உடச்சிக்கலாம், மிக்சியில் போட வேணாம். இந்த மாதிரி ஒரு தேய்ச்சோன்னா 2 உடஞ்சிரும். பாருங்கள், இப்போ கொத்தமல்லி எல்லாம் 2 உடஞ்சிருச்சு. போதும், ரொம்ப நெகினெகின்லாம் அரைக்க தேவையில்ல. அடுத்து இஞ்சியை தட்டிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கணும். இப்போ எடுத்து வச்சுருக்க தண்ணியை ஊற்றுறேன். ஏன் தண்ணி 2.5 டம்ளர் எடுத்திருக்கான்னா, கொத்தமல்லி இஞ்சி ஏலக்காய்லாம் நல்லா கொதிக்கும் போது தண்ணி வந்து குறையும், அதனால 2.5 டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது, இடித்து வச்சுருக்க கொத்தமல்லியை போட்டுக்கிறேன். அடுத்து ஏலக்காய் இஞ்சி இந்த 2ஐயும் போடுறேன். ஆல்ரெடி அளந்து வச்சுருந்த தண்ணியில் கொஞ்சம் எடுத்து செக்கையும் கழுவி இதிலே ஊற்றுறேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டேன். ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இப்போ டீ நல்லா கொதிச்சிருச்சு. அடுத்து சர்க்கரை ஆட் பண்ணுறேன். சர்க்கரை வந்து 3 ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். நான் வந்து 2 டம்ளர் டீங்கிறனால 3 ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் இன்னும் அதிகமாக வேணும்னா நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிக்கலாம். டீ நல்லா கொதிக்கிறனால நாட்டு சர்க்கரை சீக்கிரமாக கரைஞ்சிரும். போதும், அடுப்பு ஆஃப் பண்ணுறேன். இப்போ இதை வடிச்சுக்கணும். பாருங்கள், நம்ம 2.5 டம்ளர் தண்ணி எடுத்திருந்தோம். இப்போ 2 டம்ளர் தான் டீ கிடச்சிருக்கு. ஆல்மோஸ்ட் 2 கம்மியாக தான் கிடச்சிருக்கு. இந்த டீ நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. டயர்டாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த டீ வச்சு குடிங்க. காஃபி டீக்கு பதிலாக இந்த மாதிரி கொத்தமல்லி இஞ்சி போட்ட டீ வச்சு குடித்தோன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருப்போம். 15 மினிட்ஸ்லேயே நம்மளுக்கு இன்ஸ்டன்ட் எனர்ஜி கிடைக்கும். இந்த டீ குடிக்கிறதுனால தலைவலி உடனே சரியாயிரும். காய்ச்சல் இருந்துச்சுனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நீங்களும் இந்த இஞ்சி கொத்தமல்லி போட்டு டீ வச்சு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் 360 டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.